Hello everybody, this is Bhavani from Learn English with Bhavani channel. நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஷார்ட் வவல் ஏ சவுண்ட்ஸ். எப்போ ஏ வந்து ஷார்ட் வவலாக மாறுனா வவல் ஏ பக்கத்தில் கான்சனன்ட் லெட்டர்ஸ் இருக்கும்போது வவல் லெட்டர் ஏ வந்து ஆவா மாறும். ஸோ இந்த ரெட் கலரில் இருக்கிறதுலாம் ஏ பக்கத்தில் இருக்கிறதுலாம் கான்சனன்ட் லெட்டர்ஸ். இது நம்ம வேர்ட்ஸ் பிரித்து படிக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏபி ஆப், ஏசி ஆக், ஏடி ஆட், ஏஃப் ஆஃப், AG ag, AH o, AG ag, AK ak, AL al, AM am, AN an, AP ap, AQU ak, AR ar, AS as, AT at, AV av, AX ax, AZ as. So இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.